தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா இப்போ அவங்களோட டிவோர்ஸை பற்றி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் பல பேருக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஆக்டர் தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2004 இவங்களோட மேரேஜ் ரொம்ப சூப்பராகவே நடந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷ் அவரோட சோஷியல் மீடியா பேஜில் நாங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 18 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக கப்பலாக ஒரு பேரண்ட்ஸாக இருந்திருக்கோம். 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வெல்விஷராகவும் இருந்திருக்கோம். இந்த பயணம் ரொம்பவே க்ரோத்தாக அண்டர்ஸ்டாண்டிங்காக அட்ஜஸ்டிங்காக அண்ட் அடாப்டிங்கோட இருந்திருக்கு. ஆனால் இப்போ எங்களோட பாதை செப்பரேட் ஆகிருச்சு அப்படின்னும் நாங்கள் 2 பேரும் ஒரு கப்பலாக கொஞ்சம் டைம் எடுத்துக்க போகிறோம், நாங்கள் பிரியிறோம் அப்படின்னு சொல்லி ஒஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. எங்களோட இந்த முடிவுக்கு எல்லாரும் தயவு செஞ்சு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்னும் எங்களோட இந்த முடிவில் கொஞ்சம் ப்ரைவசி கொடுங்க அப்படின்னும் அந்த போஸ்டில் போட்டிருக்காரு. இதே போஸ்ட்டை ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் ஷேர் பண்ணி இதுக்கு கேப்ஷன் தேவையே இல்லை, உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கும் லவ்வும் தான் தேவை அப்படின்ட்டு அதுக்கு ரிப்ளேவாக போஸ்ட் போட்டிருக்காங்க. தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டிவோர்ஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.